அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்குலாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க. நடந்துரும். இல்ல நீங்க என்ன நீங்க கேட்கிற விதத்துல அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க பணம் நீங்களும் ரொம்ப பெருமையா CSR ஏற்பாடு பண்றேன். நோவே. Even I can able to give 30,000 rupees. இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டில போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டுக்கோ. நான் ரொம்ப கிண்டலும் கேலியமா பேசுறேன், லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கான்னு அவங்களே கேட்கறாங்க. இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. பாத்துக்கிறோம். ஃபாலோ பண்ணிக்கிறோம்.